வெல்கம் டு அவர் JKLM கிச்சன். இன்றைக்கி ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி மயோனைஸ் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மயோனைஸை ஃபிஷ் ஃபிங்கர், பன்னீர் பாப்கார்ன் இந்த மாதிரி ஸ்நாக்ஸோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். மயோனைஸ் செய்ய 2 முட்டையை மிக்ஸி ஜாரில் உடைச்சி ஆட் பண்ணிக்கலாம். அதோட பொடியாக கட் பண்ண 3 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 10 to 15 செகண்ட்ஸ் இதை அரைச்சிக்கலாம். 15 செகண்ட்ஸ் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். 1/4 கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். மயோனைஸ் செய்யும்போது ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்தா தான் ஆயிலோட ஸ்மெல் வராது. மற்ற ஆயில் சேர்த்தா ஆயில் ஸ்மெல் வரும். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் 15 செகண்ட்ஸ் அரைச்சி எடுத்துக்கலாம். 10 to 15 செகண்ட்ஸ் அரைச்சிக்கிட்டோம். இப்போ 1/4 கப் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து திரும்பவும் 10 to 15 செகண்ட்ஸ் அரைச்சிக்கலாம். டென் டு 15 செகண்ட்ஸ் அரைச்சிட்டோம். திரும்ப 1/4 கப் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் 10 to 15 செகண்ட்ஸ் அரைச்சிக்கலாம். 10 to 15 செகண்ட்ஸ் அரைச்சிக்கிட்டோம். திரும்பவும் ஒரு 1/4 கப் எண்ணெய் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். மொத்தமாக நம்ம 250 மில்லி ரீஃபைண்ட் ஆயில் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். திரும்பவும் 10 to 15 செகண்ட்ஸ் அரைச்சிக்கலாம். இதை நல்லா அரைச்சிக்கிட்டோம். இப்போ 2 ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வினிகர் ஆட் பண்ணும்போது 3 to 4 டேஸ் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வினிகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் 10 to 15 செகண்ட்ஸ் திரும்பவும் அரைச்சிக்கலாம். வினிகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் 10 to 15 செகண்ட்ஸ் அரைச்சிக்கிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு பதம் வந்திருக்கு நம்மளுக்கு. நல்ல டேஸ்டான மயோனைஸ் ரெடி பண்ணிட்டோம். இதில் நம்ம வினிகர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால 3 to 4 டேஸ் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.